நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருங்க. அடுத்தது நம்ம தேவையான பொருட்களை பார்ப்போம். சிக்கன் 65க்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: அரை கிலோ சிக்கன், மிளகாத்தூள், உப்பு, மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தயிர், கார்ன்ஃப்ளவர், அரை லெமன். மொறு சிக்கன் 65 செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1/2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். மூடி வச்சிருங்க. சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு பேனில் நீங்கள் ஒரு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது ஹீட் ஆகிற வரைக்கும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒன்று ஒன்றா அந்த சிக்கனை போடுங்க. எல்லா சைடும் பரப்பி போடுங்க. அப்போதான் நம்மளுக்கு நல்லா வேகும். உடனே எடுத்துடாதீங்க. அது ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி போட்டு எடுங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தா ப்ரௌன் கலரில் இருக்குது. நான் திருப்பி போடுறேன் பாருங்கள். நீங்கள் திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ரெட்டிஷ் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். எனக்கு பிடிச்ச டிஷ்ஷே இதுதான். சூப்பராக இருக்கும். வெறுமையாகவே சாப்பிடலாம். பாருங்க, நான் லஞ்ச் சாப்பிட போகிறேன். சாம்பார், ரசம், சாதம், அதுக்கப்புறம் மொறு சிக்கன்.